ஒரு பாடகனுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும். இது பாடகர்கள் மட்டும் இல்ல, எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அவர்களுக்குள்ள 1008 வழிகள் இருக்கும். வலி இல்லாமல் வேலை செய்யறேன்னு சொல்றதுனா ஃபேக். எனக்கு தெரிஞ்சு ஓகே, ஒவ்வொரு தொழிலையும் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றேன், அதாவது நான் ரசிச்சு பண்றேன், நான் ருசிச்சு பண்றது அப்படிலாம் கிடையாது. எந்த வேலையுமே ரசிச்சு ருசிச்சுலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி பகவானுக்கு தெரிஞ்சதுனாலதான் நீ வேலையே செய்யாமலே வாழ்ந்து கொள் அப்படின்னு சொல்லி பூமியை இலவசமாக கொடுத்து அதுல வந்து சாப்பிடறதுக்கு உணவுகளையும் கொடுத்தார். ஆனா அதை மனிதன் என்பவன் அதை புறகம் தள்ளிவிட்டு இவன் வந்து ஒரு வேலையை கிரியேட் பண்ணி பணத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கின்றான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இசை ஒரு பாடகராக இருந்தாலும் அவருக்குள்ள என்னென்ன வழிகள் இருக்கின்றத மறைமுகமா அழகா கவிஞர் வாலி அவர்கள் சரணம் 2ல கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா, கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்துக் கொண்டு பாடு பாடு என்று சொன்னால் பாடு. ரொம்ப அழகா மெல்லிய குரலில் பாடக்கூடிய இயற்கையான பறவை குயில். அப்படிப்பட்ட குயிலை காட்டுல வச்சு ஃப்ரீடமா விட்டாதான் அது அதுக்கு எப்போ தோணுதோ அப்போ பாடும். அதை பிடிச்சி கூண்டில் வச்சு பாடுனா எப்படி பாடவே பாடாது. அந்த மாதிரி தான் பிடிக்காத ஒரு பெண்ணையோ ஆணையோ திருமணம் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாங்க. சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா. சோலை மயில் மயிலை வந்து சிலையில வந்து பூட்டி அதை வந்து ஆடுன்னு சொன்னா அது வந்து ஆடாது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம் யாரையும் வந்து தக்க வச்சுக்க முடியாது. நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே. நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கு இல்லையே. நாள்தோறும் ரசிகர்கள் எப்படின்னா, அவர் வந்து பெரிய சிங்கர்ன்ற மாதிரி இந்த படத்தில் வந்து பெரிய சிங்கரு. அவருக்கு வந்து ரசிகர்கள் நிறைய ரசிகர்கள் கூட்டம் பெண்மணிகள் கூட்டம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காவல்கள் எனக்கு இல்லை, பாராட்டும் கலைஞன், நான் எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு கலைஞனாக இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காவல்கள் எனக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாளில்லையே. அவ்வளோ பெரிய பாடகராக இருந்தாலும் அவ்வளோ ரசிகர்கள் பாராட்டினாலும் எனக்குள்ளே சோகங்கள் இருக்கும். நான் உங்களுக்கு மெல்லிய இசையை மெல்லிய குரலில் கொடுக்குறேன், நீங்கள் இனிமையாக இருக்கிற மாதிரி. ஆனால் எனக்குள்ள நிறைய சோகங்கள் இருக்கும். எனக்குள்ள சோகங்களை எனக்குள்ளே அடக்கிட்டு மற்றவர்கள் முன்னாடி நான் புன்னகை மட்டும் வெளிப்படுத்துறேன்னு சொல்கிறேன். சில பேர்லாம் வந்து ஆஃபீஸில் ஸ்ட்ரெஸ்ஸாக வருவான், அதை வீட்டில் வந்து மனைவி மக்களுக்கு திட்டுவான். துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான். துக்கம் சில நேரம் பொங்கி வரும். அவருக்கு வந்து துக்கம் வந்து சோகங்கள் அதிகமாக வரும்போது அவர் பாடகராக இருக்கும்போது அந்த சோகமான மூஞ்சை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பாடும்போது வந்து மக்களுக்கு வந்து பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் வந்து இனிமையாக இருக்காது. அதனால வந்து நான் வந்து மக்களிடம் வந்து நான் வந்து என்னோட சிரித்த முகத்தை தான் காமிச்சு பாடுவேன். அதே மாதிரி வந்து மக்கள் முன்னாடி என்னுடைய சோகத்தையோ என்னுடைய கோபத்தையோ வந்து மக்கள்கிட்ட வந்து காமிக்க மாட்டேன். என் சோகம் என்கிட்ட தான் இருக்கும் அப்படின்றார். கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்துக் கொண்டு நீ நன்றாக பாடு பாடு என்று சொல்லி யார் கத்தினாலும் பாட. சோலை மயிலில் தன்னுடைய இறகுகளால் அப்படியே விரித்து நடனம் ஆடி ஆண்மயிலையோ இல்ல மற்ற பறவைகளையோ அலங்கரித்து கொண்டு இருக்கின்றது அல்லவா அந்த மயில். அந்த மயிலை தூக்கிட்டு வந்து நம்ம ஒரு சிறைக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டு அதுக்கு விலாசமான இடங்கள் இல்லாத பொழுது அதை ஆடுன்னு சொன்னாலும் ஆடாது. அந்த மாதிரி மனநிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா, சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா. ஆனா அதை இப்ப மக்கள் பண்றாங்க. குயிலையும் மயிலையும் யானையும் கொண்டு வந்து ஜூல வச்சுட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கானியா. இந்த மாதிரி நான் மன உளைச்சல்ல நான் வந்து கஷ்டத்துல இருக்கிறேன். நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே, சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாளில்லையே. என்னை தேடி நாள்தோறும் ரசிகர் பட்டாளம் எனது வீட்டு முன்னாடி வந்து அப்படியே அழகா நிக்கிறாங்க. நான் ஒரு கலைஞன் என்று சொல்லி அவர்கள் பாராட்டு மலையில நான் நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சேஃப்டியே இல்ல, எனக்கு ஒரு குடிமானம் எங்க வீட்டுக்குள்ள இல்ல. சோகங்கள் எனக்கு நெஞ்சில நிறைய இருக்கு. ஆனாலும் எனது ரசிகர்களையோ மக்களையோ பார்க்கின்ற பொழுது நான் சிரிக்காமல் நான் இருந்ததில்லை. துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான்.
இந்த மாதிரி ரசிகர்கள் பட்டாளத்தை பார்த்து நான் பாடுற போதோ இல்ல வேறு எங்கு செல்லுகின்ற பொழுதோ எனக்கு துக்கம் பொங்கி வரும், என் சோகம் எனக்குள்ளேயே பொங்கி வரும். ஆனால் அதை நான் எடுத்துக்கிற மாட்டேன். மக்கள் இந்த நேரத்துல எவ்வளவு வைபா இருக்காங்க, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களோ அந்த தருணத்தை நினைத்து நான் அவர்கள் மனசு போலயே என் மனசை மாத்திக்கிட்டு நான் பாடுவேன். ஆனா எனது துக்கங்கள் எனக்குள்ளதான் இருக்கும். கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா, கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா, சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா, சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா. நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே, நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே, சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாளில்லையே, சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாளில்லையே, துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான் கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். ஒரு பாடகனுக்குள்ள எவ்வளவு வலி இருக்கும், சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது, மாலையிடும் சொந்தம் முடிவோட்ட பந்தம், பிரிவென்னும் சொல்லே அறியாதது, அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே, கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னால் பாடாதம்மா, சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா, நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே, சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாளில்லையே, துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான். இந்த ஓவரால் சாங்ல மகாலிங்கம் அவர்களை கவர்ந்த லைன், நாள்தோறும் ரசிகன் பாராட்டும் கலைஞன் காவல்கள் எனக்கில்லையே, சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாளில்லையே. குமரன் அவர்களை கவர்ந்த லைன், வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும் ஆனாலும் அன்பு மாறாதது. ராகவேந்தர் அவர்களை கவர்ந்த லைன், நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி நெஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி சந்தோஷ சாம்ராஜ்யமே. துக்கம் சில நேரம் பொங்கி வருகின்ற பொழுது மக்கள் மனம் போலவே தன்னுடைய பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பேன். எனது சோகம் என்னோடு முடியட்டும். நீங்கள் வாழ்த்து. கல்யாண மாலை கொண்டாடும் பெண் பாட்டை மைகள்